ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் சமையல்குடில். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு பவுலில் 1/4 கிலோ பொடியாக நறுக்கிய சிக்கன், இஞ்சி பூண்டு, நறுக்கிய பச்சை மிளகாய் 3, நறுக்கிய சின்ன வெங்காயம் 10, துருவிய தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், கசகசா 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் பண்ணிடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதே மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துடலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு வச்சிடலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கதை கையில் எண்ணெய் தடவி சின்ன சின்ன உருண்டையை உருட்டிக்கலாம். Please to like, share and subscribe. Thank you for watching.